கருணாநிதி பேரனா 2.5 வருஷம் ஒப்பம் காசு போடல. இப்போ உடனே விஜய் எதுக்கு டார்ச்சர் கூட 10 கோடி கடத்த வயசு போய்க்கிறேன் ஒப்பம். என் ஊரை ஏமாற்றுன்ற கம்யூனிட்டிங்களா? டேய் அசிங்கமா கேட்பேன். இன்னொரு தடவைக்கு அவன் அரசாங்கம் இருக்க சொல்ல போய் விஜய் இருக்க சொல்ல டார்ச்சர் கொடுத்த மக்களே உன்ன இன்னொரு தடிக்கு எத்தனை வாக்கிற துணிங்க? நீங்க கவர்மெண்ட் சொத்த மக்கள் பணத்தை எத்தனை வாட்டி துணிங்க? ஏன்டா பணத்துக்கு அல்லாடுறீங்க? அமுத்துறீங்களாட கோடி கணக்குல 10 கோடி கடத்த வயசு போய்க்கிறாடா. விஜய் புள்ளிய நொந்து அடிக்கிறாடா. என் தம்பியா என் தம்பிய நோக்க அடிக்கிறாடா மக்கள்ரா. டேய் நீ பணத்தை 5,000 ஊத்துட்டா போட்டா உனக்கு நீ 5,000 ஓட்டா டிவில உக்காண்ட்ல உனக்கு நாங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவோமா? அதான் வேவாதான் பருப்பே. தெரிஞ்சு வச்சுக்கோ, ஒழுங்கா நடந்துக்கோ. இனிமேலு விஜய டார்ச்சர் கொடுத்த மத்துல கட்டுற மாதிரி கண்டிடுவோம் அரசா.